கேரளா இஃப்தார் ப்ளாகில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்னோட ஒரு கிளப் இருக்குது, ஃபுட்பால் கிளப் வாஸ்க் பாத்திரமா சொல்லி. அந்த கிளப்போட ரோசா ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சு. அதை அட்டென்ட் பண்ணுறதுக்கு தான் இப்போ போகிறோம். அட்டென்ட் பண்ணுறதுக்கு இல்லை, வேலை செய்கிறதுக்கு அப்படி சொன்னோம். நம்ம போய் பார்க்கும்போது கிட்டத்தட்ட முக்கால்வாசி வேலையை முடிச்சுட்டாங்க நம்ம பசங்க. தடபுடலாக இருந்துச்சு. என்னென்ன ஸ்பெஷல்னால் எல்லா ரோசா திறக்கும்போது நான் சொல்கிறது அதுதான். வேறு எதுவுமே இல்லை ஸ்பெஷலு. ஃப்ரூட்ஸில் வந்து கட் ஃப்ரூட்ஸ் வந்து பைனாப்பிள், அப்புறம் வாட்டர் மெலன், கிரேப்ஸு, அப்புறம் வெள்ளரிக்காய் இருந்துச்சு. ஜூஸில் வந்து மின்ட்டு, அப்புறம் கிரேப் ஜூஸு, அப்புறம் பிரியாணி வந்து சிக்கன் லகோன் பிரியாணி. அப்புறம் டைம் ஆக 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 கொஞ்சம் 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 பேர் வந்துகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே ஃபுல்ஃபில் ஆனதுக்கப்புறம் அசா ஆச்சு. அசா ஆகி முடிச்சதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தான் வேலை. ரோஜா திறந்ததுக்கப்புறம் டேபிள் எல்லாமே பழைய மாதிரி அரேஞ்ச் பண்ணி வைக்கணும் ஒரு மூலையாக. அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு உட்காந்தோம். சிக்கன் லகோன் பிரியாணியில் பீஸ் இருக்குன்னு பார்த்தா பீஸே இல்லை, ரைஸ் மட்டும் தான் இருந்துச்சு. ஊறுகாவோட சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டோம். ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து பார்த்தா மணி கிட்டத்தட்ட 8 ஆச்சு. இஷா நமாஸ் முடிச்சுட்டு இப்போ மஸ்ஜிதுக்கு வேறு போனோம். அங்கே கூட கொஞ்சம் வேலை இருக்குது.